வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்காக ஆனந்தியத்தை ஒரு கதை பாடல் பாட வந்திருக்கிறேன். இந்த பாடல் சிக்கு புக்கு ரயில் பூச்சி அப்படிங்கிற கதை பாடல் புத்தகத்தில் இருந்து. இந்த பாடல்களை எல்லாம் எழுதியது யாரு? நம்ம கன்னிக்கோவில் ராஜா மாமா அவர்கள். பாடலின் தலைப்பு என்ன தெரியுமா? பாப்பாவின் குறும்பு. பாடலுக்குள்ள போலாமா? இழுத்து கூட்டி இழுத்து கூட்டி தங்கை பாப்பா படிப்பாள், கழுத்து வரைக்கும் போர்வையோடு காலை நீட்டி படுப்பாள். இழுத்து கூட்டி இழுத்து கூட்டி தங்கை பாப்பா படிப்பாள், கழுத்து வரைக்கும் போர்வையோடு காலை நீட்டி படுப்பாள். உணவு உண்ண நிலவை காட்ட அடமும் தானே பிடிப்பாள், கனவில் பாம்பு வந்ததென கதறி கதறி அழுவாள். உணவு உண்ண நிலவை காட்ட அடமும் தானே பிடிப்பாள், கனவில் பாம்பு வந்ததென கதறி கதறி அழுவாள். புதிய உடை போட்டு விட்டால் பொக்கை வாயால் சிரிப்பாள், பழைய பென்சில் எடுத்து நோட்டில் கோடு போட்டு கிழிப்பாள். புதிய உடை போட்டு விட்டால் பொக்கை வாயால் சிரிப்பாள், பழைய பென்சில் எடுத்து நோட்டில் கோடு போட்டு கிழிப்பாள். எட்டு முயரம் இருக்கும் பொருளை இழுத்து போட்டு உடைப்பாள், கொட்டும் தேளின் கொடுக்கை போல பல்லால் நம்மை கடிப்பாள். எட்டு முயரம் இருக்கும் பொருளை இழுத்து போட்டு உடைப்பாள், கொட்டும் தேளின் கொடுக்கை போல பல்லால் நம்மை கடிப்பாள். அடுக்களைக்கு ஓடி சென்று அம்மா புடவை இழுப்பாள், படுக்கையிலே சிறுநீர் கழித்து படகாய் உடலை வளைப்பாள். அடுக்களைக்கு ஓடி சென்று அம்மா புடவை இழுப்பாள், படுக்கையிலே சிறுநீர் கழித்து படகாய் உடலை வளைப்பாள். நாளும் பல குறும்பு செய்து நம்மை பார்த்து சிரிப்பாள், பாலில் உள்ள வெண்மையைப் போல் பாப்பா அவளும் இருப்பாள். நாளும் பல குறும்பு செய்து நம்மை பார்த்து சிரிப்பாள், பாலில் உள்ள வெண்மையைப் போல் பாப்பா அவளும் இருப்பாள், பாப்பா அவளும் இருப்பாள். இழுத்து கூட்டி இழுத்து கூட்டி தங்கை பாப்பா படிப்பாள், கழுத்து வரைக்கும் போர்வையோடு காலை நீட்டி படுப்பாள். இழுத்து கூட்டி இழுத்து கூட்டி தங்கை பாப்பா படிப்பாள், கழுத்து வரைக்கும் போர்வையோடு காலை நீட்டி படுப்பாள். உணவு உண்ண நிலவை காட்ட அடமும் தானே பிடிப்பாள், கனவில் பாம்பு வந்ததென கதறி கதறி அழுவாள். உணவு உண்ண நிலவை காட்ட அடமும் தானே பிடிப்பாள், கனவில் பாம்பு வந்ததென கதறி கதறி அழுவாள். புதிய உடை போட்டு விட்டால் பொக்கை வாயால் சிரிப்பாள், பழைய பென்சில் எடுத்து நோட்டில் கோடு போட்டு கிழிப்பாள். புதிய உடை போட்டு விட்டால் பொக்கை வாயால் சிரிப்பாள், பழைய பென்சில் எடுத்து நோட்டில் கோடு போட்டு கிழிப்பாள். எட்டு முயரம் இருக்கும் பொருளை இழுத்து போட்டு உடைப்பாள், கொட்டும் தேளின் கொடுக்கை போல பல்லால் நம்மை கடிப்பாள். எட்டு முயரம் இருக்கும் பொருளை இழுத்து போட்டு உடைப்பாள், கொட்டும் தேளின் கொடுக்கை போல பல்லால் நம்மை கடிப்பாள். அடுக்களைக்கு ஓடி சென்று அம்மா புடவை இழுப்பாள், படுக்கையிலே சிறுநீர் கழித்து படகாய் உடலை வளைப்பாள். அடுக்களைக்கு ஓடி சென்று அம்மா புடவை இழுப்பாள், படுக்கையிலே சிறுநீர் கழித்து படகாய் உடலை வளைப்பாள். நாளும் பல குறும்பு செய்து நம்மை பார்த்து சிரிப்பாள், பாலில் உள்ள வெண்மையைப் போல் பாப்பா அவளும் இருப்பாள். நாளும் பல குறும்பு செய்து நம்மை பார்த்து சிரிப்பாள், பாலில் உள்ள வெண்மையைப் போல் பாப்பா அவளும் இருப்பாள், பாப்பா அவளும் இருப்பாள். இந்த பாடல் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இன்னொரு பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை அன்புடன் ஆனந்தி. நன்றி, வணக்கம்.